கேட்டு கொசு அடிக்க கூட விட மாட்டேங்க குருவன். உனக்கு ஒரு டெக்னிக் தெரியுமா? நீ என்ன அடிக்க முடியாது. போதும்டா. ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறோன்னா கவுடா மிலிட்ரி ஹோட்டல். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சனசந்திராவிலேருந்து ஒயிட்ஃபீல்ட் ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோட்டில் ஒரு சந்தை மைதானம் ஒன்று இருக்கும். அந்த மைதானத்துக்கு ஆப்போசிட் ரோட்டில் இருக்குது. இவங்களோட அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே பக்காவாக வந்து சேர்ந்துடலாம். ஸோ இவங்க வந்து மெயின் ரோட்டில் சின்னதாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. 8 வருஷமாக இவங்க இந்த ஏரியாவில் இருக்காங்க. இந்த ஏரியாவில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப பேருக்கு தெரியும். அது ஓனரு இவங்க 4 பேர் பார்த்தீங்கன்னா பிரதர்ஸ் ஆஃப். ஆமாம், இவங்களே தான் ஒர்க்கரு. ஸோ எல்லா வேலையும் இவங்களே செஞ்சு முடிச்சிடுறாங்க. குக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர் சிஸ்டர்ஸு, அவங்க 2 பேர் பிரதர்ஸ். ஸோ ஒரு நல்ல கூட்டணி இவங்க. ஸோ நீட்டாக சுத்தமாக பக்காவாக பண்ணுறாங்க. அதான் எனக்கு இவங்ககிட்ட பிடிச்ச விஷயமே. இவங்க வீட்டில் இருக்கிறவங்களே எல்லாருமே சேர்ந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு ஃபுட்டு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கும். அதுதான் இவங்க கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷலு. வாவ் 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 கைஸ், இது புல்லட் ரைஸ் இல்ல? நீங்கள் நல்ல வீட்டு சாப்பாடு, வீட்டு டேஸ்டோட ஒரு ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து ஒரு நல்ல இடம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் போடுறது கிடையாது, கம்மியாக போடுவாங்க. அன்னன்னைக்கு தேவையானது ஃப்ரெஷ்ஷாக அப்படியே காலி ஆகிடும். இது உண்மையாக ஒரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம். ಓಕೆ, ಮಿಲಿಟರಿ ಹೋಟೆಲ್ ದಿ ಬೆಸ್ಟ್. ನೀಟ್ನೆಸ್, ಕ್ಲೀನ್ನೆಸ್, ಟೇಸ್ಟ್ ಸೂಪರ್. ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟ ಅಂದರೆ ಏನು ಇಷ್ಟ ಇಲ್ಲಿ? ಮುದ್ದೆ, ಮಟನ್, ಬೋಟಿ, ಚಪಾತಿ. ಹೌದಾ? ಸೂಪರ್. ಓಕೆ, ನಿಮ್ಮ ಹೆಸರು? ಮೈ ನೇಮ್ ಇಸ್ ಜೇಕಬ್. ನಮ್ಮನ್ನ ಫುಡ್ ಕರಿಬೇಕು, ಇವ್ರು ಕರಿಯೋದಿಲ್ಲ. ನನಗೇನು ಗೊತ್ತಾ, ನನಗೆ ಒಂದು ಬಜೆಟಲ್ಲಿ ಚೆನ್ನಾಗಿರೋ ನಾಟಿ ಸ್ಟೈಲ್ ಹೋಟೆಲ್ ಅಂದರೆ ಇದು ಸಜೆಸ್ಟ್ ಮಾಡಿದೆ. ಚೆನ್ನಾಗಿದೆ, ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿದೆ. பெரிய அளவில் இவங்க கேட்ரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மதியம் 11 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்காங்க. சாட்டர்டே வந்து வெறும் பிரியாணியும் கபாப் மட்டும் கிடைக்கும். மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மட்டன் ஐட்டம், சிக்கன் ஐட்டம், தலைக்கறி, போட்டி, இந்த அற்புதமான ஐட்டம்லாம் உங்களுக்கு மற்ற நாளில் தான் கிடைக்கும். சிக்கன் பெப்பர் ட்ரை, இது போட்டி ஃப்ரை, மட்டன் மசாலா, சிக்கன் ஃப்ரை, சிக்கன் பிரியாணி. ஓகே சார். தலை மாமிசா. சன்சந்திரா மயூரா பேக்கரி ஆப்போசிட்டில் வந்து நீங்கள் இந்த வண்டியை பார்க்க முடியும். ஸோ இவங்க வந்து இந்த வண்டிலையும் சப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் ஹோட்டலுக்கு வர முடியலன்னா நீங்கள் இந்த வண்டியை பார்த்து பிரியாணியும் கபாப் மட்டும் தான் கிடைக்கும். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து இவங்களோட ஹோட்டலுக்கு வர்றது தான் பெஸ்ட்டு. ஏன்னா போட்டி வந்து செம்மையாக இருக்குது. போட்டி ஃப்ரை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரொம்ப சூப்பராக இருந்து. இதெல்லாம் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இவங்களோட பிரான்ச்சுக்கு தான் வந்தாகணும். கைஸ் எல்லாம் வந்துச்சு. நம்ம எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்னு தெரில. தயிர் பச்சடியாக குவாலிட்டியாக இருக்குது, அதிலே சொல்லிடலாம் ஃபுட் எப்படி இருக்கும்னு. இவங்ககிட்ட மட்டன் பிரியாணி கிடையாது, வெறும் சிக்கன் பிரியாணி மட்டும்தான். புல்லட் ரைஸில் பண்ணுறாங்க. தித்தி, நீங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க, நாங்கள் இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு வரோம். அம்மாவுக்கும் ஒரு வாய் ஊட்டுங்க. முதல்ல நம்ம சப்பாத்தி போமா? சப்பாத்தி போட்டி அப்படியே நம்ம வீட்டு மசாலா ஃப்ளேவர் தெரியுது. ஸ்மெல்ல தூக்கலாக இருக்குது. வறுத்து வாவ், ஒரு நல்ல ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். நல்ல மட்டன் கொழுப்பில் வச்சு செஞ்சுருக்காங்க. அதை டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அப்படி போட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. போட்டி செம்மையாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. போட்டி இன்னொன்று சொல்லலாம்ல. சப்பாத்தியை முடிச்சிட்டோம். அடுத்து களிக்கு போயிடலாமடா. செம்மையாக இருக்குது கைஸ். எனக்கு நல்ல பெப்பர்லாம் போட்டு ஃப்ரை பண்ணியிருக்காங்க, தெரியுது. தொக்கு சூப்பராக இருக்குது. இட்லி தோசை கூடலாம் இன்னும்
டக்கராக இருக்கும். ராகி பால் களியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ களிக்கு வந்து இவங்க சஜஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மட்டன் மசாலா. எனக்கு தெரிஞ்சு மட்டன் மசாலாவை விட போட்டியோட டேஸ்ட் இன்னும் வாயிலிருந்து போகவே இல்லை. நல்ல பீஸும் நல்லா டெண்டராக இருக்கு இல்லை? சாப்பிட்டியா? அம்மாவுக்கு ஒரு வாய் விட்டு. மட்டனும் நல்லா வெந்திருக்கு. பீஸும் நல்லா உப்பு காரம்லாம் இறங்கி சூப்பராக இருக்கு. அப்படி இருக்கு. மட்டன் வேணுமா? செல்லக்குட்டிக்கு மட்டன் வேணுமாமே. இன்னொன்று வாங்குவா மட்டனு. இந்த பீஸ் நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும். இந்த பீஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நிறைய வெரைட்டி கிடைக்காது. ஒரு 4-5 வெரைட்டி தான். எப்போவுமே இது மட்டும்தான் இருக்கும். தலைக்கறி, போட்டி, மட்டன், சிக்கன். ஸோ இதுதான். ஸோ இவங்ககிட்ட வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அதாவது வீட்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சொல்ல அப்பா வாங்குறேன். தலைக்கறியோட களி. தலைக்கறி இஸ் குட். தலைக்கறி நல்லா இருக்கு. மட்டன் கிரேவியோட தலைக்கறி வந்து சூப்பராக இருக்கு. களியோட காம்பினேஷன் வந்து மேட்ச் ஆகுது. கறி அப்படியே நல்லா அல்வா மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்கணும் தலைக்கறினா வெந்து. நீங்கள் களி வாங்கினீங்கன்னா தலைக்கறியோட ட்ரை பண்ணுங்கள். உண்மையாக நல்ல காம்பினேஷனு. களி கூட இவங்க கொடுக்குற குழம்பு ஒன்றும் சும்மாலாம் இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. வாவ், உண்மையாக ஒரு நல்ல லஞ்சு கைஸ். பக்கத்தில் வேறு பாய் பிரியாணி. கண்டிப்பாக அதை நம்ம சாப்பிட்டு தான் போக போகிறோம். சிக்கன் பெப்பர் ட்ரை, கார்லிக் ட்ரைன்னு சொல்லலாம். எல்லாமே நல்ல காரசாரமாக இருக்குது. கார்லிக் தான் அதிகமாக இருக்குது. கார்லிக்கோட டேஸ்ட் ரொம்ப பெர்மனெண்ட்டாக இருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சிக்கன் வந்து நல்லா பெப்பர் பொடியோ மிளகா பொடியோ போட்டு அப்படியே டாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே மிளகா பொடி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் புரட்டியிருக்காங்க. இவங்க ட்ரை பண்ணியிருக்க இந்த தொக்கு கார்லிக்கோட சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு சொல்லு இந்த எப்படி இருக்குன்னு. இந்த பீஸ் தான் நம்ம ஃபேவரட் பீஸ் இது. அந்த பர்னாக இருக்கிற அந்த மிளகா பொடியோடு சேர்ந்து சிக்கன் வந்து வேறு மாதிரி இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி இவங்க கொடுத்த குழம்பு, களி சும்மா தொட்டால் எல்லா ஐட்டமும் கம்ப்ளீட் ஆகுது. வாவ் கைஸ், இந்த குழம்பு அப்படியே மட்டனோட ஃபேட்டில் ஊறி இருக்குது. இவங்க கொடுக்குற குழம்பே போதும். நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு கூட வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதனா ஒரு சைடிஷ் வாங்கிக்கலாம். என்ன கேட்டிங்கன்னா நான் சிக்கன் பெப்பர் ட்ரை பண்ணுவேன். அப்படி இல்லைனா போட்டி வாய்ப்பே இல்லை. போட்டி சூப்பர். போட்டி இன்னும் சொல்லாமே. பிரியாணி பீஸ் நல்லா தாராளமாக இருக்குது. துருவனுக்கு சிக்கன் பிரியாணி, புல்லட் ரைஸு. இந்த ஆள் அந்த அளவுக்கு என்ன இம்ப்ரெஸ் பண்ணல. இப்படி பிரியாணி அந்தளவுக்கு என்ன இம்ப்ரெஸ் பண்ணலன்னு தான் சொல்லணும். அதுலேயே போட்டு தாளிச்சிருக்காங்க சிக்கனை, தெரியுது. உப்பு காரம் மசாலாலாம் ஃபுல்லாக இறங்கியிருக்கா போல். சிக்கன் பிரியாணி சிக்கன் வந்து அப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. சிக்கன் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு வரேன். மசாலா உள்ள வரைக்கும் இறங்கியிருக்கு. சூப்பராக இருக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரியாணியை விட மற்ற டிஷ் எல்லாமே சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா போட்டி சிக்கன் பெப்பர் ஃப்ரை. பிரியாணி சிக்கன் அப்படியே மசாலாலாம் இறங்கி நம்ம சில இடத்துல சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும், கறி பார்த்தீங்கன்னா அப்படியே சக்க மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு அதில் மசாலாலாம் இறங்கி இருக்காது. ஸோ இவங்களோட பிரியாணி அப்படி இல்லை, ரைஸ் ஆறிடுச்சு, அப்புறம் கொண்டு வர சொல்லியிருக்கலாம், நல்லா சூடாக இருந்திருக்கும். ஸோ இவங்களோட குழம்பு, அதாவது ஒயிட் ரைஸ் கேட்டாலோ களி கேட்டாலோ இந்த குழம்பு கொடுக்குறாங்க. மட்டன் கொழுப்பில் வச்சு செஞ்ச குழம்பு இது, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இவங்க கொடுக்குற குழம்பு ஒயிட் ரைஸு நல்லா ஃபேட்டியாக இருக்குது, ஃபுல் ஃபேட்டியாக இருக்குது, ஃபுல்லி லோடட் வித் ஃபேட், மட்டன் ஃபேட். இந்த ஆள் சொல்லுவான் எப்படி இருக்குன்னு. ஒரு வேளை சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது எனக்கு. ரசம், ரைஸ், ஒயிட் ரைஸ் போட்டு ரசம் வா கொஞ்சம் போடுங்க. ரசம் ரைஸு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ரசம் ரைஸ் கூட சாப்பிட்றத விட தனியாக குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஃபைனல் டச்சு ஒரு கப்பு ரசம் குடிச்சே ஆகணும் கைஸ். இவங்களோட ஃபுட்டு நான் என்னென்ன வாங்கினேன், ஸோ அதோட ரேட் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுக்குறேன். உண்மையாக ஒரு வர்த்தான மீல், ஒரு நல்ல ஹோட்டலு, ஃபேமிலியோடு வாங்க, ட்ரை பண்ணுங்கள். ஸோ சூடாக இருக்குது பிரியாணி, பத்தலை. ட்ரை பண்ணுங்கள். இங்கே உங்களுக்கு எந்த ஐட்டம் பிடிச்சிருந்துச்சின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சதுன்னா போட்டியும் சிக்கன் பெப்பர் ட்ரையும் ரெண்டுமே ஓகே, ரெண்டுமே சூப்பராக இருந்தது. மற்றபடி மற்ற டிஷ்லாம் எனக்கு அந்தளவுக்குலாம் வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எல்லாமே டேஸ்ட் வந்து தனித்தனியாக பண்ண ஒரு டேஸ்ட் இருந்தது. தலைக்கறி அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்திருந்தது, சூப்பராக இருந்தது, நல்லா அல்வா மாதிரி. பிரியாணி அந்தளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல. மறுபடியும் நீங்கள் கேட்கலாம் ஏன் இன்னொரு பிரியாணி அப்போ ஆர்டர் பண்ணேன்னு. ஸோ இன்னொரு திட்டி சாப்பிட்ணும், எந்து சாப்பிட்ணும், அதுக்காக தான் இன்னொரு பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ஓகே கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பக்கத்தில் பாய்கையில் பிரியாணி சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக போய் சாப்பிடுவேன். நமக்கு தெரிஞ்சவங்களோட கல்யாணம்லாம் கிடையாது, கண்டிப்பாக உள்ளே போய் சாப்பிட தான் போகிறோம், வீடியோ எடுக்க போகிறோம். அடுத்த வீடியோவாக அதை நான் போஸ்ட் பண்ணுறேன்.